வெல்கம் டு தமிழ் ஜாப் ஃபேக்ட்ரி. நம்ம சேனலில் தமிழ்நாடு அரசு வேலைவாய்ப்புகள் பற்றின தகவல் வந்து கணிசாக பார்த்துட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ரயில்வே சம்மந்தப்பட்ட வேலைவாய்ப்பு தகவலையும் வந்து பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் தமிழ்நாடு ரயில்வேலேருந்து வந்திருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு அறிவிப்பை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக வந்து பார்க்கலாம். இதுக்கு வந்து ஜாப்பை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டிலே வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து 10th பாஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னாலே வந்து போதுமானது. ஸோ 10th மார்க் பேஸ் பண்ணி இவங்க மெரிட் லிஸ்ட்டில் வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணி இவங்க வந்து எக்ஸாம்ஸ் வந்து வைக்காமல் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா போஸ்டிங் வந்து கொடுக்குறாங்க. ஸோ டேரெக்டாக வந்து இன்டர்வியூ மட்டும்தான், எந்த ஒரு எக்ஸாம்ஸ் வந்து கிடையாது. உங்களுடைய மார்க் வைத்து வேலை. இதற்கான லாஸ்ட் டேட் 15/7/2023 கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த டேட்டுக்குள்ளே நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கணும். தேடி டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய ஆண் பெண் எல்லாருமே வந்து அப்ளை பண்ணலாம். என்னென்ன போஸ்டிங் கொடுத்துருக்காங்க, யார் யார் எலிஜிபிள் அப்படிங்கிறத பற்றின பல்வேறு தகவலை இந்த வீடியோவில் டீட்டெயிலாக நம்ம பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி தமிழ் ஜாப் ஃபேக்ட்ரி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணிவிட்டு அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய அடுத்தடுத்த வீடியோடைய அப்டேட் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துட்டுருக்கும். இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா IRCTC, அதாவது சவுத் ஜோன்லேருந்து வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது இந்திய ரயில்வேயில் பார்த்தீங்க அப்படின்னா ரயில் பெட்டிகள் வந்து தயாரிக்கக்கூடிய தொழிற்சாலையில் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் லாஸ்ட் டேட் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 15/7/2023 கொடுத்துருக்காங்க. நோட்டிஃபிகேஷன் 15/6 தான் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. தென் இதுக்கு வந்து என்னென்ன போஸ்டிங் கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டர் அண்ட் ப்ரோக்ராமிங் அசிஸ்டண்ட் அப்படிங்கிற கேட்டகரியில் கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து நீங்கள் மெட்ரிகுலேஷன் அண்ட் ITI சர்டிஃபிகேட் வச்சுருந்தீங்கன்னா போதுமானது. அடுத்தது எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொசஸ்மெண்ட் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இது வந்து கேட்ரிங் பிரான்ச். ஸோ இதுக்கு வந்து கிராஜுவேஷன் பேசிங் இன் காமர்ஸு அல்லது வந்து CA முடிச்சிட்டிங்கன்னா நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். HR எக்ஸிக்யூட்டிவ் கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து கிராஜுவேட் நீங்கள் முடிச்சிட்டிங்கன்னா போதுமானது. தென் அடுத்தது பார்த்திங்கன்னா எக்ஸிக்யூட்டிவ், இது வந்து HR டிபார்ட்மெண்ட்டு. தென் இதுக்கு பார்த்திங்க அப்படின்னா கிராஜுவேட் நீங்கள் முடிச்சிட்டிங்கன்னா அப்ளை பண்ணலாம். அதே மாதிரி ஹியூமன் ரிசோர்ஸ் ட்ரைனிங், இதுக்கு வந்து நீங்கள் கிராஜுவேட் முடிச்சிருக்கீங்கன்னா அப்ளை பண்ணலாம். மீடியா கோஆர்டினேட்டர், ஸோ இதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கிராஜுவேட் முடிச்சிட்டிங்கன்னா அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே முழுக்க பார்த்தீங்கன்னா வேலை எல்லாமே உங்களுக்கு வந்து தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஸோ இது மாதிரி வந்து சவுத் ஜோனில் தான் வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து தமிழ்நாட்டிலே வந்து கொடுத்துருக்காங்க. தென் இது வந்து பேஸ்ட் ஆன் அப்ரெண்டிஸ் ட்ரைனிங்கில் தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதையும் வந்து நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. தென் இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ட்ரைனிங் பீரியட், தென் ஸ்டைஃபண்ட் எவ்வளோ அப்படிங்கிறது வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து ஜஸ்ட்டு வந்து 9th தான் பாஸ் பண்ணியிருக்கீங்கன்னா உங்களுக்கான பேமெண்ட் வந்து 5,000 வரைக்கும் வந்து சொல்லியிருக்காங்க. 10th 6,000, 12th வந்து 7,000. ஸோ அதே மாதிரி வந்து நேஷ்னல் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரேடுனா 7,000. ஸோ இது மாதிரி டெக்னீஷியன் அப்படின்னா 7,000. ஸோ இது மாதிரி பார்த்தீங்கன்னா டிகிரி ஸ்டாண்டர்ட்னா 8,000 அண்ட் 9,000. ஸோ இது மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இது எல்லாமே வந்து ட்ரேட் பேஸ் பண்ணி உங்களுக்கான ட்ரைனிங் தான். இதுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு உங்களுடைய அப்ளிகேஷன் apprenticeshipindia.gov.in இந்த வெப்சைட்டில் போய்ட்டு அப்ளை பண்ணிக்கலாம். தென் நீங்கள் வந்து அப்ளை பண்ணுற போது நீங்கள் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வந்து நீங்கள் சப்மிட் பண்ணணும் அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. நீங்கள் உங்களுடைய 10th மார்க் ஷீட்டு அல்லது வந்து ITI மார்க் ஷீட்டு, ஸோ அல்லது வந்து உங்களுடைய ப்ரூஃப், உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்துக்கான ப்ரூஃப், உங்களுடைய 10th வந்து போதுமானது மார்க் ஷீட்டு. தென் உங்களுக்கு நீங்கள் ITI படிச்சிருந்தீங்கன்னா அதனுடைய மார்க் ஷீட்டு. தென் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆனால் கேஸ்ட் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், அதாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் SCA, STA, OBCA, ஸோ அதுக்கான சர்டிஃபிகேட்டு, ஸோ இதெல்லாமே வந்து நீங்கள் வந்து அட்டாச் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய ஃபோட்டோவாகட்டும், உங்களுடைய சிக்னேச்சர், ஸோ இதெல்லாமே வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இதையும் வந்து நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இவ்வளோ கேபிக்குள்ளே இருக்கணும், 20 கேபிலேருந்து 70 கேபிக்குள்ளே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதையும் வந்து செக் பண்ணிக்கோங்க. இதில் இம்பார்ட்டண்ட்டாக இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் டீட்டெயிலாக வந்து படித்து பார்த்துக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நோட்டீஸ் வந்து அப்ரெண்டிஸ் ஆக்டில் IRCTCலேருந்து வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ வந்து சவுத் ஜோனில் தான் வந்து கொடுத்துருக்காங்க. தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா 3 ஸ்டேட்லேயும் வந்து வேலைவாய்ப்பு வந்து உங்களுக்கு இருக்குது. இது மாதிரியான அப்டேட் நியூஸ்க்கு தமிழ் ஜாப் ஃபேக்ட்ரி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இதில் வந்து இந்த கொடுத்துருக்கூடிய 6 வகையான கேட்டகரியில் உங்களுக்கு எதில் எலிஜிபிள் இருக்கோ அந்த எலிஜிபிலிட்டி படி நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.